ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான சாலை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 10 இல்லை 15 எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். மண் சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். பூண்டு 1-2 தட்டி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சிக்கலாம். புளி தண்ணியையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு, மீன் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச மீன் எடுத்து கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி நான் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், குழம்புக்கு எடுத்து வச்சதை மட்டும் சேர்த்துக்கிறேன். குழம்பு கொதிச்சிருச்சு, இப்போ ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான சாலை மீன் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.